ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்துஜா, சைக்காலஜி ஸ்டூடெண்ட். வெல்கம் டு இந்து ஜங்ஷன். இந்த ஜேர்னியில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, க்ரையிங், அழுகை அப்படிங்கிறது நல்லதா கெட்டதா? நம்ம சொசைட்டியில் ஒரு காமனான மிஸ்கன்செப்ஷன் இருக்கும். பசங்க அப்படின்னா அழுகக்கூடாது, பசங்க வந்து இவனெல்லாம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அழுகக்கூடாது, அவங்க அழுதாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீரம் குறைஞ்ச மாதிரி ஒரு காமன் சொசைட்டியில் வந்து சொல்லுவாங்க. இப்படி பசங்க அழுகலாமா, பையனாக இருந்துட்டு நீ அழுகலாமா அப்படிங்கிற இதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து கேட்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் அட் த சேம் டைம் பொண்ணுங்க இருந்தாங்க அப்படின்னாலும் பொண்ணுங்க ரொம்ப அழுகுவாங்க, சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே நின்று சின்ன பிள்ளைத்தனமாக அழுதுட்டுருக்கீங்க அப்படின்னும் கேட்பாங்க. ஒரு சில எமோஷன்ஸ்லாம் நம்ம வரும்போது அழுகும்போது அப்படி சொல்லுவாங்க, தானே சின்ன பிள்ளைத்தனமாக இதுக்கெல்லாமா அழுவாங்க அப்படின்னு. ஸோ வாட் இஸ் இட்? இது எல்லாமே அவங்க என்னதான் போர்ட்ரேட் பண்ண வராங்க. அழுகிறதுங்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத தான் நான் இங்கே பார்க்க போகிறோம். ஆஸ் பர் மை நாலேஜ், நான் படித்த விஷயங்கள், என்னோட நாலேஜுக்கு என்னென்ன தோணுதோ அதுதான் உங்கள்கிட்ட நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். எஸ், அழுகை அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இது கம்ப்ளீட்லி ஒரு நல்ல விஷயந்தான். பிகாஸ் நம்ம இந்த உலகத்துக்கு வரும்போதும் அழுகையால் தான் வந்தோம் இல்லைங்களா? ஒரு குழந்தை வந்து இந்த உலகத்துக்கு வரும்போது அழுதுகிட்டு தான் பிறந்தாங்களோ தவிர சிரிச்சுக்கிட்டோ இல்லை வேறு எமோஷன்ஸோ நம்ம கொடுக்கல. அதே மாதிரி அந்த குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் சேய்க்கும் உள்ள உறவும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைனால எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது, அவங்களால வந்து பேச முடியாது, சைகை காட்ட முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அழுதுதான் எல்லாத்தையும் காட்டணும். ஒரு தாயும் சேயும் நல்ல பாண்டிங் இருந்தாங்க அப்படின்னா குழந்தை அழுகிறத வச்சு, அந்த அழுகிற டோனை வச்சு அவங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த குழந்தை எதுக்காக அழுகிறான், பசிக்க அழுகிறான்லாம், ஏதாச்சும் கடிச்சு வச்சிருச்சா, இந்த டோனை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இட்ஸ் சிம்பிள்ஸ். அந்த குழந்தை என்ன பண்ணுது, அவங்களோட அட்டென்ஷனை சீக் பண்ண வைக்குது. எனக்கு பசிக்குது அப்படிங்கிற அட்டென்ஷனை கொடுக்கறதுக்காக அந்த குழந்தை என்ன பண்ணும், அழுகிறக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் வளர்ந்தது, அதுக்கப்புறம் கொஞ்சம் குழந்தை வளர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், என்ன பண்ணுவோம், நம்மளே பண்ணியிருப்போம். அம்மா அப்பா ஒன்று வாங்கி கொடுக்கல அப்படின்னா நம்ம அழுவோம். எனக்கு இது வாங்கி கொடுக்கல, அழுதம்னா அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அடம்பிடிச்சு வாங்குறது சொல்லுவாங்க இல்லையா, அழுதே காரியத்தை சாதிச்சிட்றா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ தட்ஸ் இட். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா டான் கீழே போய் விழுந்து அழுகிறது, அப்போ தான் நமக்கு அது கிடைக்கும், அப்போ வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு. அங்கேயும் நம்ம என்ன பண்ணுறோம், அட்டென்ஷனை சீக் பண்ணுறோம். அட் ஆஃப்டர் க்ரோயிங் அப், இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு டீனேஜ், ஒரு நல்லா அடல்ட்டாக வரோம் அப்படின்னா we are maintaining ஒரு இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிக்கிறோம், ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ அப்படி ஒரு சொசைட்டிக்கு வரும்போது நம்ம அழுகக்கூடாது அப்படிங்கிறத போர்ட்ரேட் பண்ணுவாங்க. பசங்களாக இருந்தாலும் அழுகக்கூடாது அப்படிங்கிறத போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஏஜில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அட்டாச்மெண்ட் பிஹேவியருக்காக நம்ம அழுவோம். இட் சீம்ஸ் நம்ம அழுதோம் அப்படின்னா அடுத்தவங்க வந்து சிம்பத்தட்டிக்காக இருப்பாங்க, நம்மளோட என்கரேஜ் பண்ணுவாங்க, நமக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்க, அண்ட் நம்ம கூட வந்து க்ளோஸாக வந்து பழகுவாங்க. அந்த அட்டென்ஷனை வந்து ஈஸியாக சீக் பண்ணுறதுக்காகவும் நம்ம அழுகிறக்க ஆரம்பிப்போம். அட் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஹோப்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறது, இல்லை நம்மளுக்கு பிடிச்சவங்க யாராச்சும் இறந்துட்டாங்க, இல்லை அப்படின்னா ஒரு எம்பத்தட்டிக் ஒரு மூவி பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு நடக்கிற ஒரு விஷயம் தான். ஒரு மூவி வந்து ரொம்ப ஒரு டியர்ஸாக ஒரு அழுகை சீனெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க, ஹார்ட் டச்சிங் சீன்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கண்ணிலேருந்து தண்ணி வரக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம், ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஃபீல் எமோஷன்ஸ் அப்படிங்கிறது வரக்க ஆரம்பிக்கும். ஒரு எம்பத்தட்டிக் மூவி இதை பார்த்தெல்லாம் நம்ம அழுக ஆரம்பிப்போம். அண்ட் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா டிப்ரெஸ் ஸ்டேட், பிரேக்கப் ஆச்சுன்னா இட்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். பிரேக்கப் ஆச்சுன்னா வந்து கேர்ள்ஸ் கூட ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க, பட் பாய்ஸ் கான் கம். அதுக்கான ரீசன்ஸும் சைக்கலாஜிக்கல் ரீசன்ஸும் இருக்குது. அது வந்து நம்ம பிரேக்கப் அப்படிங்கிற தனியாக பார்த்துடலாம். லெட்ஸ் கம் இன் டு திஸ் டாபிக். இந்த மாதிரி ஒரு சில பிரேக்கப், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், இதனால் வந்து ஹோப்லெஸ், யாருமே எனக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்போது நம்ம அழுகணும்னு தோணும். இட் அல்டிமேட்லி சிக்னல்ஸ் ரைட். இது எப்படி சிக்னல் பண்ணுது அப்படின்னா, ஐ நீட் யுவர் ஹெல்ப் அண்ட் சப்போர்ட். நம்ம அழுகிற டைமில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம ஏன் அழுகிறோம் அப்படின்னா, நான் சொல்கிறத கேட்குறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு யாராவது ஒரு சப்போர்ட் வேணும், எனக்கு யாராவது ஹெல்ப் வேணும் அப்படின்னு சீக் பண்ணுறதுக்காக நம்ம அழுகிறக்க ஆரம்பிப்போம் இல்லைங்களா? இட்ஸ் ஆல்சோ சீக்கிங் சம் சப்போர்ட்காக அழுகிறக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி அட் தி ஆப்போசிட் சைட் நம்ம சேடாக இருந்தாலும் அழுவோம், அட் எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸில் ஒரு டீப் ஜாய் இதுலலாம் இருந்தோம் அப்படின்னாலும் அழுகிறக்க ஆரம்பிப்போம். ரொம்ப நாள் கடுமையாக உழைச்சி ஒரு அச்சீவ்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவோம். அப்பவும் வந்து நம்ம எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோம், அழுகையினால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த அழுகையை வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து எப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரிஃப்ளெக்ஸ் டியர்ஸ், கண்டினியூஸ் டியர்ஸ், எமோஷனல் டியர்ஸ்னு 3 வகையாக கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. ரிஃப்ளெக்ஸ் டியர்ஸ் அப்படிங்கிறதும் கண்டினியூஸ் டியர்ஸ், இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணில் இருக்கிற டஸ்ட்டு, ஸ்மோக் இதெல்லாமே வந்து வெளியே பாடியை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக வரக்கூடிய டியர்ஸ். இந்த டியர்ஸில் வந்து இதெல்லாம் வெளியே ஏறிடும். அட் தி சேம் டைம் எமோஷனல் டியர்ஸ்க்கு வரும்போது, எமோஷன்ஸில் நம்ம டிப்ரெஷனில் இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது உள்ளே வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படிங்கிற சுரக்க ஆரம்பிக்கும். கார்டிசோல் அப்படிங்கிறத ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் நம்ம சொல்லுவோம். அந்த ஹார்மோன்ஸ்லாம் வெளியே வரதுக்காக ஃப்ளஷ் அவுட், அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ப்ளஸ் அந்த எக்ஸ்ட்ரா டாக்ஸின்ஸ், எண்டோஃபின்ஸ் இதெல்லாமே வந்து அந்த ஐஸ் வழியாக வெளியே வரதுக்காக நம்ம அழுவோம். அதுதான் வந்து எமோஷனல் டியர்ஸ்ன்னு சொல்லுவோம். நீங்கள் நல்லா டிப்ரெஸ்டாக இருக்கும்போது நீ கேன் நோட்டஸ், நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் அழுதுருப்போம். இல்லை அழுகாத தருணங்கள் அப்படிங்கிறது, நான் அழுகவே இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க
இல்லைங்களா? அப்போ நீங்கள் அழுதுருக்கும் போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். 1 hour நீங்கள் அழுதுட்டு ஒரு ஆஃப்டர் தட் அழுதுக்கப்புறம் ஒரு 1/2 hour பாருங்கள், உங்களுக்கு எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் கமிஞ்ச மாதிரி இருக்கும். ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஃப் ஆன மாதிரி ஒரு புது ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். என்னமோ எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆன மாதிரி. ஆஃப்டர் ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அழுது முடிச்சதுக்கப்புறம் அது சால்வ் ஆன மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். இட்ஸ் ஆல் அபவுட் அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது அந்த டியர்ஸ் வெளியே வந்துடும். அதனால தான் நமக்கு அப்படி ஒரு ஃபீல் கிடைக்கிது. கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி அழுதுருவாங்க. பெண்களாக ஈஸியாக எமோஷனலாக அவங்க எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க, அழுதுருவாங்க. பட் பசங்களுக்கு சொசைட்டியில் அழுகக்கூடாதுன்னு சொன்னனால என்ன பண்ணுவாங்க, அவங்க அழுக மாட்டாங்க. அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவங்க எப்படி தான் வெளியே கொண்டு வருவாங்க? சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, அப்புறம் கேட்குறதுக்கு யாரும் இல்லை, அழுகவும் கூடாது. தென் வாட், எப்படி அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை வெளியே கொண்டு வருவாங்க இல்லைங்களா? அதனால தான் மோஸ்ட்லி பசங்க ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகிறாங்க. செல்ஃப் மெடிக்கேட் எடுத்துக்குவாங்க, ட்ரக்ஸ்க்கு போவாங்க. நம்ம ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கோம், பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா பசங்க தன்னால் ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அவங்க அழுகையினால் வெளியே கொண்டு வரல. ரைட், அவங்க வெளியே ஆட்டி சொல்லலாம், அழுகையினால் வெளியே கொண்டு வரல, அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வெளியே வரல. அப்போ ஆல்கஹால் குடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு போதை கிடைக்கிது, ஒரு ட்ரக்ஸ் குடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. அதனால அவங்க அதுக்கு அடிக்ட் ஆகிறாங்க. இதுதான் ஒரு வகையான ரீசன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இட்ஸ் ஓகே டு க்ரை, இட்ஸ் கம்ப்ளீட்லி ஃபைன், இட்ஸ் ஓகே டு க்ரை. நம்ம ஒரு வாழ்க்கையில் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அழுகிறது ஒரு நார்மலான விஷயம். அது பசங்கன்னு என்ன பொண்ணுங்கன்னு என்ன, இட்ஸ் ஓகே டு க்ரை. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா இட்ஸ் ஓகே டு க்ரை. பர்ஸ்ட் அவுட், உங்கள் எமோஷன்ஸ் எல்லாமே வெளியே கொண்டு வந்துடுங்க. இட் கேன் பி உங்கள் அம்மா அப்பா இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்களுக்கு யார் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுங்க. ஜஸ்ட் பர்ஸ்ட் அவுட், எல்லாத்தையும் சொல்லி அழுதுருங்க. இது உங்களுக்கு க்ளோஸாக இருக்கணும், ஐ மீன் இன் தி சென்ஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு பேரண்ட் மட்டும் தான் உங்களுக்கு க்ளோஸாக இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இட் கேன் பி தேர்ட் பர்சன். உங்களுக்கு தேர்ட் பர்சனாக இருக்கலாம், ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் ஆனவங்களாக இருக்கலாம். பிகாஸ் நீங்கள் அந்த பர்சனை இன்னர் சர்க்கிளில் நீங்கள் வச்சுருக்கலாம், அவங்கக்கிட்டையும் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணலாம். உங்களுக்கு அப்படி யாரும் இல்லை அப்படிங்கும்போது யூ ஜஸ்ட் டேக் அ டைம், ஒரு சேஃபான ஸ்பேஸாக பாருங்கள் அழுகிறதுக்கு. அங்கே போய் நல்லா அழுதுருங்க. ஜஸ்ட் சிட் அலவுன் அண்ட் க்ரை இட், வாட் எவர், எவ்வளோ நேரம் அழுகணும்னு தோணுதோ அழுதுட்டு, அண்ட் ஆஃப்டர் தட் யூ ஷுட் நோ தட் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து ஓவர் கம் பண்ணி வரணுமோ தவிர மறுபடியும் அழுகக்கூடாது. இதை நீங்கள் மேக் ஷுர். இது நீங்கள் மறுபடியும் அழுகக்கூடாதுங்கிற டெசிஷனில் அழுது இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை வெளியே விட்டுட்டு தென் யூ கம் பேக் டு யுவர் ஒர்க். தென் நார்மலாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். இன் மை பாயிண்ட் ஆஃப் வியூ இட்ஸ் கம்ப்ளீட்லி சேஃப் டு க்ரை. ஓகேங்களா? அடுத்த விஷயம் நீங்கள் அழுகிறது ரொம்ப டெய்லி அழுதுகிட்டே இருக்கீங்க, ஒரு அன்கண்ட்ரோலபிளில் போயிட்டுருக்கு, டெய்லி ஆக்டிவிட்டீஸே உங்களுக்கு இதனால் பாதிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கிளினிக்கல் டெப்ரெஷன். இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா யூ ஷுட் மஸ்ட் கன்சல்ட் அ டாக்டர். நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்க்குறது ஒரு நல்ல விஷயம். அதர்வைஸ் இந்த சென்ஸ் நீங்கள் டிப்ரெஷனாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அழுகணும்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் நீங்கள் அழுகிறது எனக்கு கேட்ட வரைக்கும் இட்ஸ் ஓகே, இட்ஸ் கம்ப்ளீட்லி ஃபைன், இட்ஸ் ஆல்சோ ஹெல்த்தி ஃபார் அஸ். ஓகேங்களா? ஸோ இந்த ஷார்ட் நோட்டோட நான் இங்கே நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஐ ஹோப் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, this is Nija signing off here. Take care. Thank you for watching and have a wonderful day.